லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் வெற்றி நடை போடுகிறது. நாளை காலை புயல் கரையை கடக்க உள்ள நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழை முதல் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராதாகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ராதாகிருஷ்ணன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம். இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் வானிலை மையம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. குறிப்பாக செங்குன்றம், ஆவடி பகுதிகளில் 24 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்யானது பதிவானது. பொன்னேரி, தாமிரபரணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து நீடித்து வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து இரவு முதல் அதிகாலை வரை கனமழை பல்வேறு பகுதிகளில் நீடித்து வருகிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதிகளான மாதவரம், புழல், சோழவரம் உள்ளிட்ட பகுதிகளிலும், திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, செங்குன்றம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழையானது தொடர்ந்து நீடித்து வந்தது. இந்த நிலையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கங்களான புழல், சம்பரம்பாக்கம், பூண்டி, சோழவரம் உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களில் நீர்வரத்து தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்து தற்போதானது நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக புழல் நீர்த்தேக்கம் அதன் மொத்த உயரம் 21.20 அடியில் தற்போது 16.44 அடி நீரானது இருப்பு உள்ளது. அதன் மொத்த கொள்ளளவான 3300 கன அடியில் தற்போது 2301 மில்லியன் கன அடி நீரானது இருப்பு உள்ளது. நீர்வரத்தானது 3774 கன அடி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. குடிநீருக்காக 219 கன அடி வெளியேற்றப்படுகிறது. சோழவரம் நீர்த்தேக்கம் அதன் மொத்த உயரம் 18.86 அடியில் தற்போது உயரம் 3.58 அடி நீர் இருப்பு உள்ளது. அதன் மொத்த கொள்ளளவு 1081 மில்லியன் கன அடியில் தற்போது 149 மில்லியன் கன அடி நீரானது இருப்பு உள்ளது. நீர்வரத்தானது வினாடிக்கு 1122 கன அடியாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அதன் மொத்த உயரம் 35 அடியில் தற்போது 21.17 அடி நீரானது இருப்பு உள்ளது. அதன் மொத்த கொள்ளளவான 3231 மில்லியன் கன அடியில் தற்போது 365 மில்லியன் கன அடி நீரானது இருப்பு உள்ளது. தொடர்ந்து நீர்வரத்தானது 720 கன அடியாக வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. கால்வாய் வழியாக 27 கன அடி வினாடிக்கு அனுப்பப்படுகிறது. சம்பரம்பாக்கம் நீர்த்தேக்கம் அதன் மொத்த உயரம் 24 அடியில் தற்போது 13.56 அடி நீர் இருப்பு உள்ளது. அதன் மொத்த கொள்ளளவான 3645 மில்லியன் கன அடியில் தற்போது 1278 மில்லியன் கன அடி நீரானது இருப்பு உள்ளது. நீர்வரத்தானது வினாடிக்கு 915 கன அடியாக தற்போது வந்து கொண்டிருக்கிறது. சென்னை மற்றும் குடிநீர் தேவைக்காக 134 கன அடி வினாடிக்கு தற்போது வெளியேற்றப்படுகிறது. தொடர்ந்து தற்போது வரை கனமழை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வாக பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் மழைநீர் சூழ்ந்த பகுதிகளில் நீரை வெளியேற்ற தேவையான நடவடிக்கைகளை ஊழியர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகுந்த பொதுமக்களை ஆங்காங்கே முகாம்களில் தங்க வைக்கவும் ஏற்பாடுகள் தொடர்ந்து செய்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து அவர்களுக்கு உணவு வழங்கியும் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.